அண்ணா மிஷின்ல ஓவரா கடகடன்னு சவுண்ட் வருது, என்ன பண்றதுன்னு கொஞ்சம் சொல்லுங்க. என்ன தீங்கு செய்தோம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது? சவுண்ட் அதிகமா வருதுன்னா ரிமோட் எடுத்து வால்யூமை கம்மி பண்ணிக்கோங்கண்ணே, சவுண்டு கேட்காது. ஏங்க இது என்ன டிவியா இல்லை எஃப்எம் ஆங்க ரிமோட் எடுத்து வால்யூமை கம்மி பண்றதுக்கு? இது தையல் மிஷினுங்க, கொஞ்சம் என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. ஓ, தையல் மிஷின்ல சவுண்ட் வருதா? நீங்க தையல் மிஷின்ல சவுண்ட் வருதுன்னு சொல்லணும். சரி ரைட், உங்களுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன். எவ்வளவு அருமையா ஆறுதலா பேசுறப்பா நீ. தையல் மிஷினில் பார்த்தீங்கன்னா 2 விதமாக சவுண்டு வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நூல் சிக்கிச்சுன்னா அதனால் சவுண்டு வரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆயில் சரியாக போடாமல் இருந்தால் அதனால் சவுண்டு வரும். ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மேலே மட்டும்தான் ஆயில் போடுவாங்க, கீழே போட மாட்டாங்க, ஏன்னா அவங்க மறந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா ஷெட்டில் கோலிக்கட்டையில் அந்த இடத்துல ஆயில் போட மறந்துடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் ஆயில் போடலைன்னா உங்களுக்கு சவுண்ட் அதிகமாக இருக்கும். நாங்கள் சொல்ல வேண்டிய இந்த இடத்துல நாங்கள் ஆயில் போட சொல்கிறோம், அந்த இடத்துல நீங்கள் ஆயில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மிஷின் சவுண்டு வராது.